Hello everyone, welcome to BST class 910. நான் Tony Wilfred. So நம்ம இன்னைக்கு TN class 10 scienceல blood பத்தி பார்க்க போறோம். அதுல second type of blood. So bloodல மூணு types of blood cells இருக்குது இல்லையா? இது வந்துட்டு second type of blood cell, அதாவது WBC, white blood cell. Okay. So first white blood cell அப்படினோனே நமக்கு first என்ன ஞாபகம் வரும்னா it fights against germs. கிருமிகளை எதிர்த்து சண்டை போடுறது தான் இந்த white blood cells. இதுக்கு இன்னொரு நேம் என்னன்னு சொல்லி நம்ம இன்டர்வியூல பார்த்தோம்னா leukocytes அப்படினு சொல்லி பார்த்தோம் இல்லையா? So first நம்ம என்ன first தெரிஞ்சுக்கணும், white blood cells வந்து germs எதிர்த்து சண்டை போடக்கூடிய செல்கள். ஓகே ஃபைன். இப்போ இந்த white blood cells ன்னு சொல்லக்கூடிய இதோடைய கலரை பார்த்தா it is colorless. இதுக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கலர் வந்து கிடையாது, அதாவது transparent ன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா தெரியும், இதுதான் different types of white blood cells. இதெல்லாம் வந்துட்டு கலரே இல்லாம டிரான்ஸ்பரண்டா இருக்குது, இதெல்லாம் கலர்லெஸ்ஸா இருக்குது இல்லையா? ஸோ ஓகே ஃபைன். ஏன் இது கலர்லெஸ்ஸா இருக்கு? ஒயிட் பிளட் செல்ஸ் ஒயிட்னு சொல்றாங்க, பட் ஆனால் அது கலர்லெஸ், ஏன்னா டிரான்ஸ்பரண்ட். ஓகே, ஏன் இது இப்படி கலர்லெஸ்ஸா இருக்கு, ஏன் இது கலர் இல்லை அப்படின்னா தே லேக் ஹீமோகுளோபின். ஸோ நம்ம ஆர்பிசி பற்றி பார்க்கும்போது ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிக்மெண்ட்டை பார்த்தோம். ஹீமோகுளோபின் பிக்மெண்ட் என்னது? ஒரு கலரை கொடுக்கும். ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது ரெட் கலரை கொடுத்துச்சு இல்லையா? ஸோ இதில் ஹீமோகுளோபின்ற பிக்மெண்ட் இல்லாததுனால, கலர் கொடுக்க எந்த ஒரு பொருள் இல்லாததுனால இதுக்கு கலர் கிடையாது. ஓகே, ஸோ இப்படி ஹீமோகுளோபின் இல்லாததுனால இந்த ஒயிட் பிளட் செல்ஸ் நியூக்ளியேட்டடா இருக்கு. அதாவது நம்ம ஆர்பிசி படிக்கும் போது என்ன பார்த்தோம், ஆர்பிசிக்குள்ள நியூக்ளியஸ் இல்லை. ஏன் நியூக்ளியஸ் இல்லை அப்படின்னா ஹீமோகுளோபின் நிறைய அதில் இருந்துச்சு. ஹீமோகுளோபின் நிறைய இருந்தாதான் ஆர்பிசியால ஆக்சிஜனை கேரி பண்ண முடியும். ஸோ அந்த பர்பஸ்க்காக ஆர்பிசியில் ஹீமோகுளோபின் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் WBCயோட வேலை வந்து ஆக்சிஜன் கேரிங் கிடையாது. ஓகேங்களா? அதனால இதில் ஹீமோகுளோபின் கிடையாது. ஹீமோகுளோபின் இல்லாததுனால நிறைய ஸ்பேஸ் இருக்குமா, நிறைய இடம் இருக்கிறதுனால நியூக்ளியஸ், செல் ஆர்கனல்ஸ் அதெல்லாம் வந்துடும். ஆக்சுவலாக ஆர்பிசியில் ஏன் ஹீமோகுளோபின் வந்து இருக்கும்போது நியூக்ளியஸ் இல்லைன்னா அந்த நியூக்ளியஸ் செல் ஆர்கனல்லாம் நிறைய இடத்த அடைச்சிட்டு இருந்துச்சு, அந்த இடத்த ரிலீஸ் பண்ணிட்டு ஹீமோகுளோபின் இருந்துச்சு. இப்போ WBCயில் அது கிடையாது. ஸோ நியூக்ளியஸ் இருக்கும், நியூக்ளியேட்டட் செல்ஸ். ஓகே, அடுத்து என்ன ஆகுதுன்னா இந்த WBC எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பீரியட்ல ஆர்பிசி பார்த்தோம், அது எங்கே இருக்குன்னா போன் மேரோவில் இருக்கும். எலும்பு மஞ்சைன்னு சொல்லுவாங்க, எலும்புனுடைய மையப்பகுதி. ஓகேங்களா? ஸோ நம்ம நல்லி எலும்புலாம் சாப்பிடல, அது சென்டரில் ஒரு கருப்பு மாதிரியா சாஃப்டாக இருக்கும், அதான் எலும்பு மஞ்சை. அந்த போன் மேரோலேருந்து இந்த WBC வரும். அதுக்கப்புறம் எங்கே இருந்து அப்படின்னா ஸ்ப்ளீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் போன் மேரோ, அடுத்து ஸ்ப்ளீன். ஸ்ப்ளீன்னா என்னது? மண்ணீரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஈரல்னா உங்களுக்கு தெரியும் லிவர், மண்ணீரல் தான் என்னதுன்னா ஸ்ப்ளீன். ஓகே, ஸோ இந்த ஸ்ப்ளீன் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிரேவ்யார்ட். ஓகே, கிரேவ்யார்ட் அப்படின்னா சுடுகாடு அப்படி சொல்லுவாங்க. யாருக்கான சுடுகாடு அப்படின்னா கிரேவ்யார்ட் ஆஃப் ஆர்பிசி. ஆர்பிசி அதனுடைய சுடுகாடு. அதாவது ஆர்பிசி வந்து இங்கே தான் கடைசியாக அந்த 120 டேஸ் இருக்குது இல்லையா? ஆர்பிசியோடைய லைஃப் ஸ்பேன் 120 டேஸ். நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அந்த 120 டேஸ் முடிஞ்சோடனே ஆர்பிசி இறந்துடும். இறந்த பிறகு அந்த ஆர்பிசிலாம் எங்கே வந்து புதைப்பாங்க அப்படின்னா ஸ்ப்ளீனுங்கிற கிரேவ்யார்டில் தான் வந்து புதைப்பாங்க. என்ன அப்படின்னா இப்போது சொன்னேன் WBC இந்த ஸ்ப்ளீன் இருக்கும், இங்க வந்து ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஸ்ப்ளீன்ல இருக்கக்கூடிய WBC இருக்குது இல்லையா? இது என்ன செய்யும், அந்த டெட்டான ஆர்பிசியை இன்னும் கில் பண்ணும். ஓகேங்களா? ஆர்பிசி இறந்துருச்சு, அந்த ஆர்பிசியை வந்து சாப்பிடும். ஆக்சுவலாக கில் இல்லை, ஆக்சுவலாக ஈட் பண்ணும். எது? WBC இந்த டெட்டான ஆர்பிசியை ஈட் பண்ணும். ஈட் பண்ணி என்ன கிடைக்கும்? ஆர்பிசிக்குள்ளே ஹீமோகுளோபின் இருந்துச்சு இல்லையா? ஹீமோகுளோபின், ஹீம்னா அயன் பார்த்தோம். ஸோ ஆர்பிசியை இந்த WBC சாப்பிட்டு அந்த ஹீமோகுளோபின்ல இருக்க அயன் கண்டென்ட், இரும்பு சத்தை நம்ம ரத்தத்துக்கு கொடுத்துரும். அந்த வேஸ்ட்டை வந்துட்டு அந்த ஸ்ப்ளீன்ல இருக்கும், அது அப்புறம் எக்ஸ்க்ரீட் ஆயிரும். அப்போது ஸ்ப்ளீன்ல WBC இருக்கு, அதனுடைய வேலை என்னன்னா ஆர்பிசியை கில் பண்றது, அதாவது செத்து போன ஆர்பிசியை கில் பண்றது. ஏன்னா செத்து போயிருச்சு அப்படின்னாலே அது ஒரு கிருமி மாதிரி, ஜெர்ம் மாதிரி இல்லையா? ஸோ அதை கில் பண்ணணும். அடுத்து இந்த WBC எந்த ஒரு ஆர்கன்ல இருக்கும் அப்படின்னா தைமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கன்ல இருக்கும். இதோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஆக்சுவலாக இப்படி லிவர் இருக்குது அப்படின்னா இதுதான் வந்து ஸ்ப்ளீன், நம்மளுடைய லெஃப்ட் சைடில் இருக்கும் ஸ்ப்ளீன். ஓகேங்களா? அடுத்து தான் இந்த தைமஸ். தைமஸ் வந்து நீங்கள் கிளாஸ் 9ல் படிச்சிருப்பீங்க. இட் இஸ் எ எண்டோக்ரைன் கிளாண்ட்.
gland. Endocrine அப்படினா duct இல்லாதது. ஓகேங்களா? endocrine ductless. glandனா உங்களுக்கு தெரியும் சுரப்பி, அதாவது ஒரு பொருளை செக்ரீட் பண்றது தான் gland. அப்போ இந்த தைமஸ் அப்படிங்கிறது ஒரு சில ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். இது கிளாஸ் 9ல படிச்சிருப்பீங்க. எண்டோக்ரைன் கிளாண்டோட வேலை ஹார்மோன்ஸ் சொல்லக்கூடிய கெமிக்கலை செக்ரீட் பண்ணும். ஓகேங்களா? அந்த ஹார்மோன்ஸ் என்ன செய்யும்? இந்த WBCயை ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ WBC எங்க இருக்கு? தைமஸ்ல இருக்கு. எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா தைமஸ்ங்கிற எண்டோக்ரைன் கிளாண்ட் ஒரு சில ஹார்மோன்ஸை செக்ரீட் பண்ணி இந்த WBCயை ப்ரொடியூஸ் பண்ணுச்சு. ஆக்சுவலாக இந்த தைமஸை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னது அப்படின்னா, நம்மளுடைய செஸ்ட் போன் இருக்குது இல்லையா, அந்த செஸ்ட் போனுக்கு உள்ள இதான் ஸ்டெர்னம். இந்த ஸ்டெர்னமுக்கு உள்ள இந்த தைமஸ் கிளாண்ட் இருக்கும். ரெண்டு லங்ஸுக்கும் பிட்வீனில், இது ஒரு லங்ஸ் இது ஒரு லங்ஸ், ரெண்டு லங்ஸுக்கும் பிட்வீனில் இந்த தைமஸ் இருக்கும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தைமஸை நம்ம லேசாக இப்படி டேப் பண்ணும்போது நமக்கு எனர்ஜி வந்துட்டு கிடைக்கும். இந்த தைமஸ் எண்டோக்ரைன் கிளாண்ட் ஸ்டிமுலேட் ஆகி நமக்கு எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் WBC நிறையா ப்ரொடியூஸ் ஆகும். WBC நிறையா ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா ஜெர்ம்ஸை எதிர்த்து சண்டையிடும், போட்டியிடும் இல்லையா, அதை வந்து கில் பண்ணும். அதனால நம்ம நல்லா இம்யூனாக இருப்போம், எதிர்ப்பு சக்தியோடு நம்ம இருப்போம். ஸோ அதுக்கு என்ன ஒரு விஷயம் சொல்லுவாங்கன்னா, அப்பப்போ நம்ம இந்த தைமஸை இப்படி டேப் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு 3 times 4 times இப்படி டேப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் பேர் தைமஸ் டேப்பிங். ஓகேங்களா? இது ஃபெமிலியரான ஒரு ஃபேக்ட், தைமஸ் டேப்பிங் சொல்லுவாங்க. ஓகே, இந்த தைமஸ் பற்றின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னது அப்படின்னா, இந்த தைமஸ் 13 to 14 years, அதாவது பியூபர்ட்டி டைம் சொல்லுவாங்க இல்லையா, 13 to அந்த டீனேஜ் டைம், அந்த பியூபர்ட்டி டைம் வரைக்கும் தான் ஒரு ஹியூமனோட உடம்புல இந்த தைமஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த தைமஸ் வந்து டீஜென்ரேட் ஆயிரும் அல்லது ஃபேட்டாக மாறிடும். ஓகேங்களா? கொழுப்பு மாதிரி மாறிடும் தைமஸ்ங்கிற கிளாண்டு. ஓகே, டீஜென்ரேட் இன்டூ ஃபேட், ஒரு மாதிரி கொழுப்பாக மாறிடும். ஸோ இந்த 13லேருந்து 14 வருஷம், அதாவது டீனேஜ் ஸ்டேஜ் வரைக்கும், டீனேஜ் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் தான் இந்த தைமஸ் இருக்கும். அந்த டைம்குள்ளவே இது செய்ய வேண்டிய எல்லா வேலையும் செஞ்சிடும். எது? தைமஸ். இதோடைய ஒர்க் என்னன்னா, முக்கியமான WBCயை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் ஹியூமனை வந்துட்டு ஜெர்ம்ஸ்லேருந்து பாதுகாக்கணும். ஸோ அந்த 13 to 14லே தேவையான அளவுக்கு WBC இது செக்ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீஜென்ரேட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ WBC இருக்கக்கூடிய 3வது ஆர்கன் தைமஸை பார்த்துட்டோம். 4th ஆர்கன் என்னதுன்னா லிம்ஃப் நோட்ஸ். ஓகேங்களா? நோட்ஸ்னா முடிச்சு, லிம்ஃப் நோட்ஸ் அப்படின்னா லிம்ஃப்ங்கிறது ஒரு பாடி ஃப்ளூயிட். ஓகேங்களா? ஸோ லிம்ஃப் இட் இஸ் அ பாடி ஃப்ளூயிட். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பிளட்டுங்கிறது ஒரு பாடி ஃப்ளூயிட். அதே மாதிரி மியூக்கஸ் சொல்லக்கூடிய அந்த சளி சொல்லுவாங்களே, அது ஒரு பாடி ஃப்ளூயிட். அதே மாதிரி லிம்ஃப்ங்கிறது பாடி ஃப்ளூயிட். ஆக்சுவலாக லிம்ஃபுக்கு க்ரீக்ல என்ன மீனிங் அப்படின்னா பியூர் வாட்டர். லிம்ஃபுக்கு க்ரீக்கில் என்ன சொல்லுவாங்க? பியூர் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக க்ரீக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, லிம்ஃபா அப்படிங்கிறது வந்துட்டு நீர் கடவுள், காட் ஆஃப் வாட்டர். ஓகேவா? தண்ணிக்கெலாம் வந்து கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கடவுள்னா பியூராக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால இந்த லிம்ஃபுக்கு என்ன மீனிங்னா பியூர் வாட்டர் மீனிங். ஏன் இதை பியூர்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த லிம்ஃப்னு சொல்லக்கூடிய இந்த பியூர் வாட்டரில் ஜெர்ம்ஸே இருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு கிருமி, ஒரு இம்பியூர் பார்ட்டிகிள் கூட இருக்காது. நோ ஜெர்ம்ஸ். ஏன் இதில் ஜெர்ம்ஸ் இல்லை? ஏன்னா இந்த லிம்ஃபில் WBC இருக்கு. WBC ஜெர்ம்ஸை கில் பண்ணிடும். அதனால தான் இந்த லிம்ஃப் பியூர் வாட்டராக இருக்கு. ஓகே, ஸோ WBC இருக்கக்கூடிய 4 பார்ட்ஸை பார்த்துட்டோம். போன் மேரோ, ஸ்ப்ளீன், தைமஸ், அதுக்கப்புறம் லிம்ஃப் நோட்ஸ். லிம்ஃப் நோட்ஸ் அப்படிங்கிற இதுக்கு இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா நன்னீர் முடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்ல நீர் உள்ளே இருக்கும், பியூர் வாட்டர். இதில் WBC இருக்குது, இதுலேயும் இருக்குது, இது 4லையும் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் போன் மேரோ, அது பக்கத்தில் ஸ்ப்ளீனு, அதுக்கு அடுத்து தைமஸ். இந்த இடத்துல க்ரீன் கலரில் இருக்குது இல்லையா, இதுதான் அந்த லிம்ஃபு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பியூர் வாட்டர் ஓடக்கூடிய அந்த டியூப், லிம்ஃப் வெசல், லிம்ஃபாட்டிக் வெசல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லிம்ஃபுங்கிற பியூர் வாட்டர் ஓடக்கூடிய அந்த டியூபை என்னன்னு சொல்லுவாங்க? லிம்ஃபாட்டிக் வெசல்னு சொல்லுவாங்க. இந்த WBC எங்க இருக்குன்னா இப்படி ஒரு ரவுண்டா, ஓகேங்களா, இப்படி முட்டை மாதிரி இருக்குது இல்லையா, இதுக்கு தான் என்ன பேர்? முடிச்சு, நோடுன்னு சொல்லுவாங்க. இந்த லிம்ப் நோட்ல தான் இந்த WBC ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ இது கிருமியை கொல்லக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷனை பண்றதுனால 4 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆர்கன்ஸ்ல
WBC ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனால் RBC என்னது வெறும் போன் மேரோலேருந்து மட்டும்தான் ப்ரொடியூஸ் ஆகும். பிளேட்லெட்ஸ் கூட போன் மேரோலேருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகும். பட் WBC 4 டிஃப்ரெண்ட் ஆர்கன்ஸ்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஓகே, WBC எங்கே இருந்துலாம் ப்ரொடியூஸ் ஆகும் ஓகேங்களா, அதோடைய வேலையும் பார்த்துட்டோம். இப்போது இந்த WBC அதோடைய மூமெண்ட் எப்படி மூவ் ஆகும். ஸோ ஹியூமன்ஸ் ஆகிய நம்ம எப்படி வாக்கிங் மூலயமா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், இல்லைனா ரன்னிங் மூலயமா போகிறோம், ஸ்விம்மிங் மூலயமா போகிறோம். அதே மாதிரி WBCன்னு சொல்லக்கூடிய லியூகோசைட் அமீபாய்டு மூமெண்ட்டை பண்ணும். உங்களுக்கு தெரியும் கிளாஸ் 6-7ல் அமீபா அப்படின்ற ஒரு புரோட்டிஸ்டா இல்லையா, 5 கிங்டம் கிளாசிஃபிகேஷன் 9th ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்பீங்க. அதில் புரோட்டிஸ்டான்னு வரக்கூடிய கிங்டமில் தான் அமீபா வந்துட்டு வரும். சரிங்களா, இந்த அமீபா எப்படி பூவும் ஆகுனா அது வந்து ஒரு இர்ரெகுலர் செல் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர். செல்லுனா அழகாக ரவுண்டாக இருக்கணும், ஆனால் இந்த அமீபா செல் இப்படி இர்ரெகுலராக இருக்கும் இப்படி ஓகேங்களா. ஸோ இதுதான் என்ன பேர், இதுக்கு பேர் வந்துட்டு சூடோபோடியா, பொய்யான கால்கள். சூடோனா ஃபால்ஸு, போடியானா லெக். ஒரு மாதிரி பொய்யான கால்களை இப்படி வெளியே விடும், அதுக்கப்புறம் இது உள்ளே வரும் ஓகேங்களா. ஸோ எப்படின்னா எக்ஸாக்டாக இது மாதிரி. ஸோ இப்படி மூவ் ஆகுறது தான் இந்த WBC. இப்படி இருக்குன்னா இதோடைய காலை இப்படி வெளியே விடும் அண்ட் தென் திருப்பி உள்ளே வரும் ஓகேங்களா. ஸோ திஸ் இஸ் ஸோ பார்த்துக்கோங்க இப்படி இருக்கா. இப்போது இது வெளியே வந்திருக்கு தெரியுதா, இது வெளியே வந்திருக்கு. இதுக்கு அடுத்து என்ன ஆகும், இது வந்துட்டு இப்படி ஆயிரும். ஸோ இங்கே இப்படி வெளியே வந்துடுறது இப்படி உள்ளே போயிடுச்சு, அவ்வளோதான். ஜஸ்ட் இப்படி எப்படி நீந்தி போகிறது தான் அமீபாய்ட் மூவ்மெண்ட். WBC இது மாதிரி தான் மூவ் ஆகும். ஓகே, ஸோ நம்ம கண்ட்ரி இந்தியாவை பாதுகாக்கிறதுக்கு, டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கு எத்தனை விதமான ஆயுத படைகள் இருக்காங்க தெரியுமா. ஒருவேளை எதிரிகள் வந்து நடந்து வந்து கன்னில் வந்து ஷூட் பண்ண வராங்க அப்படின்னா நம்ம ஆர்மி ஃபோர்ஸ் இருக்காங்க. ஸோ தரை மூலியமாக ஓகேங்களா, நிலம் மூலியமாக வர எதிரிகளை ஆர்மி ஃபோர்ஸ் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்புறம் வேற ஒரு சில எதிரிகள் கடல் மூலியமா வராங்க அப்படின்னா நேவி ஓகேங்களா, கடற்படை நேவி வந்து கடல் மூலியமா வர எதிரிகளை அட்டாக் பண்ணுவாங்க. அப்புறம் ஜெட்டில் வந்து அட்டாக் பண்ற எதிரிகளெல்லாம் யாரு, ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி இந்தியாங்கிற ஒரு கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டிஃபென்ஸ் இருக்காங்க. ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ். அதே மாதிரி ஹியூமன் பாடியை வெவ்வேறு மூலியமா அட்டாக் பண்ண வர ஜெர்ம்ஸை, கிருமியை டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டிஃபென்சஸ் இருக்காங்க. அதான் ஒயிட் பிளட் செல். எப்படி இந்தியாவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃபென்ஸ் தற்காப்பு இருக்கோ அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் WBC தான். எந்த மாதிரியான கிருமி வந்தாலும் அதை கில் பண்ணுறதுக்கு ஒரு 5 டைப்ஸ் இருக்குது சரிங்களா. ஏன்னா எப்படி எந்த மாதிரியான வகையில் ஓகேங்களா, எந்த வழியிலையும் கிருமி வந்து வந்துடக்கூடாது, அந்த ஹியூமன் பாடி அட்டாக் பண்ணிடக்கூடாது. அதனால ஒரு 5 டைப்ஸ் வந்துட்டு இருக்குது. அந்த 5 டைப்ஸ் என்ன, எப்படி அது வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம் ஓகேங்களா. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து லேபில் இது ஒரு கிளாஸ் ஸ்லைடு சரிங்களா. கிளாஸ் ஸ்லைடு. இந்த கிளாஸ் ஸ்லைடில் நடுவில் ஒரு ரெட் கலரில் தெரியுது என்ன அதுனா ரத்தம் ஓகேங்களா. ஸோ ஹியூமன்ஸ் வந்து லேசாக இப்படி பிஞ்ச் பண்ணி பிளட்டை இந்த ஸ்லைடில் வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு என்ன செய்வாங்க, இது மாதிரி ஒரு டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னவா இருக்கலாம் அப்படின்னா ஆசிடாக இருக்கலாம் ஓகேங்களா. அமிலம், காரம் சொல்கிறோம் இல்லையா, ஆசிட் ஓகேங்களா. இது வந்து கெமிஸ்ட்ரியில் இருக்கும். ஆசிட் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் pH is less than 7, பேஸ் அப்படின்னா pH is greater than 7 ஓகேவா. ஸோ இதுக்கு கொஞ்சம் பவர் அதிகம், பவர் கம்மி. ஸோ ஒரு இந்த பிளட் இல்லையா, இதை அப்படி ஸ்லைடில் வச்சுட்டு, கிளாஸ் ஸ்லைடில் வச்சுட்டு ஒரு ஆசிடையோ இல்லை பேஸையோ இந்த பிளட்டில் போடுவாங்க சரிங்களா. இது பிளட்டுன்னு இல்லை, எது வேணால் இருக்கலாம். நம்ம இப்போ பிளட்டை வச்சு இதை செய்கிறோம். ஸோ ஒரு சில நேரம் ஆசிட் போடும்போது இதில் ஒரு மாதிரி கலர் வரும். என்ன கலர் வரலாம்னா பிங்க் வரலாம் ஓகேங்களா, இல்லை ஆரஞ்சு வரலாம். ஏதாச்சும் ஒரு கலர் வரணும் ஓகேங்களா, கலரு வரணும். இப்போ பேஸ் போட்டோன்னா அதே மாதிரி பர்பிள் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கலர் வரலாம். அப்போது இது போடுவாங்க, ஏதாச்சும் ஒரு கலர் வரும். அதுக்கப்புறம் எங்கே கொண்டு போய் பார்ப்பாங்கன்னா மைக்ரோஸ்கோப்பில் பார்ப்பாங்க. இதுதான் வந்துட்டு ப்ரொசீஜர் ஓகே. ஸோ இதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, ஸ்டெய்னிங் மெத்தட். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கலரிங் சப்ஸ்டன்ஸை போட்டு அதை மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறது தான் ஸ்டெய்னிங் மெத்தட். ஸோ அது மாதிரி இந்த நம்ம ரத்தத்தை ஸ்டெய்னிங் பண்ணி மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா WBC ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் WBC வந்துட்டு அவங்களுக்கு தெரிய வந்துச்சு ஓகேங்களா. அந்த 5 டைப்ஸ் என்னங்கிறதான் இப்போது பார்க்கலாம் ஓகே.
யா ஸோ அந்த மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது இப்போ ஒரு இங்கே தான் இந்த கிளாஸ் ஸ்லைடு இதில் ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் WBC இருக்குதுன்னா இந்த 5 டைப்பில் ஒரு 3 டைப் ஆஃப் WBC செல்ஸ் தான் அந்த கலரை வந்து கொடுத்துச்சு. அதாவது அந்த ஸ்லைடில் வந்து இந்த ட்ராப் ஆசிடையோ பேஸையோ போடும்போது ஒரு 3 டைப் மட்டும் தான் ஏதாச்சும் ஒரு கலரை வந்து கொடுத்துச்சு. மிச்சம் 2 டைப் வந்து கலரையே கொடுக்கல. ஏன் 3 தான் கொடுத்துருக்கு, மிச்சம் 2 கொடுக்கல அப்படின்னா இந்த 3 செல்ஸை நல்லா மைக்ரோஸ்கோப்பில் அப்சர்வ் பண்ணி பார்த்தாங்க. என்ன தெரிஞ்சிச்சு, இந்த 3 செல்ஸ்லையும் துகள்கள் இருந்துச்சு. குட்டி குட்டி துகள்கள்னு சொல்லுவாங்க சரிங்களா, ஒரு மைன்யூட் கிரானியூல்ஸ் சொல்லுவாங்க சரிங்களா. இந்த கிரானியூல்ஸ் வந்து இந்த 3 செல்லுக்குள்ளேயும் நிறையா வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மிச்ச 2 செல்லில் அந்த குட்டி குட்டி கிரானியூல்ஸ் இல்லை. ஸோ அந்த கிரானியூல்ஸ் தான் என்ன பண்ணியிருக்கு, நம்ம போட்ட அந்த ஸ்டெயினுக்கு ஒரு பர்டிகுலர் கலரை கொடுத்துருக்கு. ஆசிடோ பேஸோ எதை போட்டாலும் ஒரு பர்டிகுலர் கலரை கொடுத்துருக்கு. அதனால மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தா நல்லா பிங்க் தெரியும், நல்லா ஆரஞ்சு தெரியும், நல்லா பர்பிள் வந்துட்டு தெரியும். ஸோ அப்படி கிரானியூல்ஸ் இருக்கக்கூடிய WBC எல்லாம் ஒரு டைப்பாகவும் கிரானியூல்ஸ் இல்லாத WBC ஒரு டைப்பாகவும் பிரிச்சுட்டாங்க. இது இன்னும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கலரை கொடுக்கக்கூடிய WBC ஒரு டைப்பாகவும் கலரை கொடுக்காத WBC இன்னொரு டைப்பாகவும் பிரிச்சுட்டாங்க. ஸோ that is called as granulocyte and agranulocyte. அப்போ WBCல கிரானியூல்ஸ் இருக்கா, அதை கிரானியூலோசைட், அதாவது சைட்னா உங்களுக்கு செல் ஓகேங்களா. அப்போ கிரானியூல்ஸ் இருக்க WBC கிரானுலோசைட்டாகவும் கிரானியூல்ஸ் இல்லாத WBC ஏ கிரானுலோசைட்டாகவும் பிரிச்சாச்சு. ஓகே, இது 3 இது 2 பிரிச்சாச்சு. இப்போ இந்த 3 எப்படி பிரிக்கணும், இந்த 2 எப்படி பிரிக்கணும் அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் என்னது அப்படின்னா, இதுதான் இந்த 3 தான் என்னது கிரானியூல்ஸ். இதுதான் செல்லு. இது செல்லுக்குள்ள இருக்க சைட்டோபிளாசம் இப்படி குட்டி குட்டி துகள்களா இருக்கு இல்லையா, இந்த குட்டி குட்டி துகள்களுக்கு தான் என்ன பேருன்னா கிரானியூல்ஸ். இந்த 3 கிரானியூல்ஸையும் பாருங்களேன், கிரானியூல்ஸ் இருக்கக்கூடிய இந்த 3 செல்லையும் பாருங்க. அந்த செல்லுக்குள்ள உள்ள நியூக்ளியஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, இட் இஸ் லோப்டா இருக்கு. அதனால அது லோப்ட் அப்படின்னா இப்படி அழகா இப்படி ரவுண்டா இருக்குன்னா இது நார்மலான நியூக்ளியஸ். இது செல்லு, இதுக்குள்ள இருக்கக்கூடிய நியூக்ளியஸ் அழகா ரவுண்டா இருக்குன்னா நார்மலான நியூக்ளியஸ். இல்லை இது ஒரு மாதிரி இப்படி முட்டு மாதிரி மடல்கள்னு சொல்லுவாங்க ஓகேங்களா, மடல்கள் அதான் என்னது லோப். ஓகே, ஸோ இப்படி ரவுண்டா இருக்கக்கூடிய நியூக்ளியஸ் இப்படி டிவைட் ஆகி பாருங்க, இப்படி ஒரு முட்டை மாதிரி இருக்கு, இப்படி ஒரு முட்டை மாதிரி இருக்கு, அதான் மடல்கள். இப்படி மடங்கி மடங்கி மடல்களா இருக்கா, அதுதான் என்னது லோப்டு நியூக்ளியஸ். அப்போ இன்னொரு என்ன கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர், 3 கிரானியூலோசைட்ஸ்லையும் கிரானியூல்ஸ் இருக்க 3 WBCலையும் இந்த மாதிரி மடல்கள் இருக்கக்கூடிய நியூக்ளியஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இன்னொரு என்னது கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர் இந்த கிரானுலோசைட்ஸ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதோடைய கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர், இதில் என்ன ஸ்பெஷல் படிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதோட பேர்லாம் ஈஸியாக வந்து நம்ம ரிமெம்பர் பண்ணிடலாம். இன்னொரு என்னது அப்படின்னா பாலிமார்போ நியூக்ளியஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து இது எப்படி இருக்குது, இதோட நியூக்ளியஸ் இங்கே ஒரு முட்டை மாதிரி இருக்குது, இங்கே ஒரு முட்டை மாதிரி இருக்குது, இப்படி கனெக்ட் ஆகிருக்கு ஓகேவா. இது இப்படி ஒரு ஷேப் இருக்குது. இது வேறு எப்படி இது இருக்கலாம் அப்படின்னா, இதே 2 நியூக்ளியஸ் இருக்கக்கூடிய செல்லு எப்படி இருக்கலாம்னா இப்படி முட்டை வச்சு இப்படி வச்சிருக்கலாம் ஓகேங்களா. இல்லை ஹாரிசான்டலாக இப்படி ஒரு நியூக்ளியஸ் இப்படி ஒரு நியூக்ளியஸ் இருக்கலாம், இல்லை இப்படி ஸ்லாண்டிங்காக கூட இருக்கலாம் ஓகேங்களா. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மார்ஃபாலஜினா வெளிலேருந்து பார்க்கும்போது அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, அப்போ இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், எப்படி இருக்கலாம், அதான் பாலி மெனி மார்ஃபோ, அதாவது வெளிலேருந்து பார்க்குற மார்ஃபாலஜி. பாலிமார்போல நியூக்ளியஸ் இருக்கும் இந்த 3த்துலையும். இதுலேயும் பாருங்க இப்படி இருக்கா, இல்லை எப்படி கவுந்து இருக்கலாம், இல்லை இப்படி இருக்கலாம். இந்த 3மே இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கலாம், இல்லை டிஃப்ரெண்ட்டாக அந்த நியூக்ளியஸ் லோப்ஸோட இருக்க நியூக்ளியஸ் மாறி இருக்கும். தட் இஸ் கால்ட் அஸ் பாலிமார்போ நியூக்ளியஸ். அப்போ கிரானுலோசைட்ஸுங்கிறது ஸ்டெயின் பண்ணிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் அதோடைய நியூக்ளியஸை வச்சு அதை கிரானுலோசைட்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். லோப்ஸாக இருக்கும், அதுக்கப்புறம் பாலிமார்போ நியூக்ளியஸாக இருக்கும். இந்த கிரானுலோசைட்ஸ் ஏ கிரானுலோசைட்ஸ், ஏன்னா ஆப்சன்ட் இல்லையா, கிரானுலோசைட்ஸ் இருக்காது. இந்த ஏ கிரானுலோசைட்ஸ்ல நியூக்ளியஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சிங்கிளான பிக் நியூக்ளியஸ் இருக்கும். இதோ இங்க பாருங்க, அந்த 3 போக மிச்சம் உள்ள 2 ஓகேங்களா. ஆக்சுவலாக இந்த டைப்பில் உள்ள 2 செல்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. இது 2 தான் என்னது அப்படின்னா ஏ கிரானுலோசைட்ஸ். இதோட நியூக்ளியஸ் பாருங்க, அழகா ஒரு சிங்கிள் பிக் நியூக்ளியஸ் இல்லையா இருக்கா. அப்போ இது செகண்ட் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர். அப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பிரிமெண்ட் ஓகே 10th ப்ராக்டிக்கலில் எக்ஸ்பிரிமெண்ட்லாம் கேட்பாங்க. இந்த பேர்லாம் கொடுக்காம இந்த மாதிரி நியூக்ளியஸ்லாம் இந்த ஸ்லைடை கொடுத்துருவாங்க, இந்த கிளாஸ் ஸ்லைடு பார்த்தோம் இல்லையா, அதை வச்சுட்டு மைக்ரோஸ்கோப்பில் பார்த்து எதுன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி முட்டா லோபா இருக்கா அதெல்லாம் வந்து என்னன்னு போட்டுடலாம், ஏ கிரானுலோசைட்ஸ் அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த மாதிரி ரவுண்டா அழகா பிக் நியூக்ளியஸ் இருக்கா, அதை ஏ கிரானுலோசைட்ஸ்ன்னு சொல்லிடலாம். ஓகே, இப்போ
இந்த கிரானுலோசைட்ஸில் 3 இது இருக்குல்லையே அதோடைய நேம் என்ன, அந்த ஏ கிரானுலோசைட்ஸில் இருக்கக்கூடிய நேம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பார்த்துடலாமா. இந்த கிரானுலோசைட்ஸோட வேலை என்ன, ஏ கிரானுலோசைட்ஸோட வேலை என்ன அப்படிங்கிறது. ஆக்சுவலாக WBCயில் உள்ள 2 டைப் தான் இது. WBCயோடைய வேலை என்ன, கிருமியை எதிர்த்து சண்டை போட்டு நமக்கு இம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கணும் இல்லையா. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டியில் 2 டைப்ஸ் இருக்குது. இது வெரி சிம்பிள் தான். இன்னேட்டு அக்யூர்டுன்னு சொல்லிட்டு. என்ன அது இன்னேட்டு, பிறக்கும் பொழுதே பை பர்த்லேருந்தே ஒரு சில கிருமி எதிர்த்து சண்டை போடக்கூடிய பவர் பொட்டென்ஷியல் நமக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபீவர் காஃப்லாம் வந்துச்சுன்னா டக்குன்னு நம்மளால் ஒரு மேக்ஸிமம் ஒரு நாளில் நம்ம வந்து ரிகவர் ஆயிடுவோம் இல்லையா, மாத்திரை போடாமலே ஒரு சில நேரத்தில். அதுதான் வந்து என்னதுன்னா பை பர்த்லே இன்னேட்டா இன்பில்ட்டா அதை எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்குது. இந்த மாதிரியான எதிர்ப்பு சக்தியை யார் கொடுக்குறாங்கன்னா இந்த கிரானுலோசைட்ஸ் தான். ஏன்னா WBCயில் 2 டைப்லாம் படிச்சிட்டோம். ஓகே, இதோடைய வேலை என்ன, இதோடைய ஸ்பெசிஃபிக் வேலை என்னன்னு பார்க்கணும் இல்லையா. அப்போது பிறப்பிலே நமக்கு கிடைக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை கிரானுலோசைட்ஸ் கொடுக்குது. அப்புறம் இது என்னதுன்னா அக்யூர்ட் இம்யூனிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கன் பாக்ஸில் என்னது, ஒரு வாட்டி வந்தால் இன்னொரு வாட்டி வராது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சிக்கன் பாக்ஸ் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு அதை எதிர்த்து சண்டை போடக்கூடிய அந்த WBCஸ்லாம் டெவலப் ஆயிரும். ஓகேங்களா, அது என்னன்னு சொல்லுவாங்க ஆன்டிபாடி. ஓகேங்களா, ஆன்டிபாடி. இந்த ஆன்டிபாடி பற்றி நம்ம இதே நெக்ஸ்ட் இதில் இன்னொரு டீட்டெயிலாக படிப்போம். ஒன்றும் இல்லை, எதிர்த்து சண்டை போடக்கூடிய சோல்ஜர் சிப்பாய்கள் தான் இந்த ஆன்டிபாடி. அப்போது சிக்கன் பாக்ஸ்க்கு எதிர்ப்பான ஆன்டிபாடி அந்த எதிர்த்து சண்டை போடக்கூடியது நம்ம உடம்புல உருவாயிரும். அதனால அக்யூர்ட்னா நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டோம், நம்ம அதை வந்துட்டு அக்யூர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதாவது நம்ம அதை பெற்றுக்கிட்டோம் அதான். ஓகேங்களா, இது மாதிரியான நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம வந்து பிறக்கும் போதே இல்லை, ஆனால் ஏதோ ஒரு கிருமி வந்துச்சு நமக்கு சிக்கன் பாக்ஸ் அட்டாக் ஆச்சு, அது மூலியமா இந்த மாதிரியான எதிர்ப்பு சக்தியை நம்ம பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது அக்யூர்ட் இம்யூனிட்டி. இந்த அக்யூர்ட் இம்யூனிட்டிக்கு யாரு காரணம் அப்படின்னா ஏ கிரானுலோசைட்ஸ்னு சொல்லக்கூடிய WBC. அப்போ சிக்கன் பாக்ஸ் வரும், இந்த ஏ கிரானுலோசைட்ஸ் என்ன செய்யும், அதுக்கான ஆன்டிபாடின்னு சொல்லக்கூடிய சோல்ஜர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி அது மூலியமா நமக்கு அக்யூர்ட் இம்யூனிட்டி, அதாவது நம்ம அக்யூர் பண்ணிக்கிட்ட நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஓகே, இந்த 2 டைப்போடைய வேலையை பார்த்தாச்சு. இந்த கிரானுலோசைட்ஸில் ஒரு 3 இருக்கு இல்லையா, அதோடைய நேம்ஸை வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த நேம்ஸ் வந்துட்டு ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, எப்படி வந்து அது நேம்ஸ் வந்துச்சுன்றதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா, என்ன அப்படின்னா நம்ம அந்த கிளாஸ் ஸ்லைடில் அந்த டை ஆசிடு பேஸ் அதெல்லாம் போட்டு மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோம். ஓகே, அப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஆசிடும் போட்டுக்கலாம் பேஸும் போட்டுக்கலாம். ஒரு சில செல் என்ன செய்யும், ஆசிட் போட்டோம்னா கரெக்டாக கலரை கொடுத்துரும். வேறு செல் என்ன செய்யும், பேஸை போட்டால் தான் கலர் கொடுக்கும். இன்னொரு செல் என்ன செய்யும்னா ஆசிடை போட்டாலும் கலர் கொடுக்கும், பேஸை போட்டாலும் கலர் கொடுக்கும். இப்போ மைக்ரோஸ்கோப்பில் ஆசிடை போட்டாலும் அதோடைய கலர் நல்லா பர்பிளோ பிங்கோ ஆரஞ்சோ நல்லா தெரியும். ஸோ அது மாதிரி இந்த 3 செல்லில் ஓகேவா பேஸ் இல்லையா, பேஸை நம்ம போடும்போது கலர் கொடுத்து நம்ம மைக்ரோஸ்கோப்பில் தெரியுது அப்படின்னா அதுக்கு பேர் பேஸோஃபில். பேஸு ஃபில்னா லவ்விங். ஓகேங்களா, ஃபில் அப்படின்னா லவ்விங். எது அப்படின்னா பேஸை லவ்விங் பண்ணும். அதாவது இந்த பேஸோஃபில் பேஸை போட்டால் மட்டும்தான் கலர் கொடுக்கும், நான் இருக்கேன் அப்படிங்கிறத காட்டும், அதான் கலர் கொடுக்குறது. செகண்ட் ஈஸ்னோ அப்படின்னா ஆசிட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் இந்த ஈஸ்னோஃபில்க்கு வந்துட்டு இன்னொரு பேர் என்னதுன்னா ஆசிடோஃபில். ஓகேங்களா, இது அதே தான், ஃபில்னா லவ்விங், ஈஸ்னோனா ஆசிட் லவ்விங். ஓகேங்களா, அப்போது இந்த ஈஸ்னோஃபில் அப்படின்னு சொல்லக்கூடிய WBCயில் இதோ கிரானுலோசைட்ஸ் அதை நம்ம பார்த்துட்டோம். இந்த ஆசிடுங்கிற அந்த டையை போட்டால் மட்டும்தான் இது கலர் கொடுத்து நான் தான்ப்பா ஈஸ்னோஃபில் அப்படின்னு நமக்கு மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது சொல்லும். அதான் ஈஸ்னோஃபில். அடுத்து நியூட்ரோஃபில். இது என்னது அப்படின்னா இந்த நியூட்ரோஃபில் ஆசிடை போட்டாலும் கலர் கொடுத்து நியூட்ரோஃபில் நான் இருக்கேன் ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லலாம். பேஸை போட்டாலும் ஒரு வேற கலர் கொடுத்து நியூட்ரோஃபில் நான் இருக்கேன் ப்ரெசன்ட் அப்படின்னு நம்ம மைக்ரோஸ்கோப்பில் நமக்கு தெரியும். ஓகேங்களா, அப்போ பேரை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். இது என்னது நியூட்ரோ அப்படின்னா நியூட்ரல். ஓகேங்களா, ஆசிடையும் எடுத்துட்டு கலர் கொடுக்கும், அதே மாதிரி பேஸையும் எடுத்துட்டு கலர் கொடுக்கும். அதனால இது வந்து சமம், நியூட்ரலா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா, நியூட்ரோஃபில். ஸோ இந்த கிரானுலோசைட்ஸில் உள்ள 3 டைப்பை வந்துட்டு பார்த்துட்டோம். ஈஸ்னோஃபில் ஆசிடுக்கு மட்டும் கலர் கொடுக்கும், பேஸோஃபில் பேஸுக்கு மட்டும் கலர் கொடுக்கும், நியூட்ரோஃபில் 2த்துக்கும் கலர் கொடுக்கும். ஓகே, இப்போ அந்த
5 டைப்பில் 3 டைப்பை வந்துட்டு ஓகே இதெல்லாம் வந்து கலர் கொடுத்துருச்சு கிரானுலோசைட்ஸ். அந்த கலர் கொடுத்ததில் ஆசிட் போடும்போது கலர் கொடுத்துச்சு, பேஸ் போடும்போது கலர் கொடுத்துச்சு, அதில் பிரிச்சிட்டோம். இன்னும் ஒரு 2 டைப்பு நம்ம மைக்ரோஸ்கோப்பில் கலரே கொடுக்காமல் இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது இந்த 2 டைப் ஆஃப் ஏ கிரானுலோசைட்ஸ் வந்து கலர் கொடுக்காது தான், ஆனாலும் இதை கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா, இங்கே செல் இருக்கு இல்லையா, இந்த செல்லில் ஒரு நல்லா பிக்கான ஒரு நியூக்ளியஸ் நல்லா வெல் டிஃபைன்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, என்னது வெல் டிஃபைன்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வெல் டிஃபைன்டு நியூக்ளியஸாக இருக்கும். ஏன்னா அது வெல் டிஃபைன்டு நியூக்ளியஸ். இங்கே செல் இருக்குது அப்படின்னா கரெக்டாக நியூக்ளியஸ் இங்கே இருக்கும். இந்த செல் அந்த மெம்ப்ரெயின் அவுட்டரில் இருக்குது இல்லையா, செல் மெம்ப்ரெயின். ஏன் செல் மெம்ப்ரெயின் சொல்கிறேன், இது அனிமல் செல்லுக்கு செல் வால் கிடையாது, அதனால செல் மெம்ப்ரெயின் இருக்கும். அப்போ இந்த செல் மெம்ப்ரெயினுக்கும் நியூக்ளியஸ்க்கும் நல்ல அழகாக கேப், அழகாக இது ஹாஃப் பாயில் மாதிரி இருக்குது இல்லையா, ஸோ அழகாக அப்படி ஒரு கேப் இருக்கும். அங்கே தெரியுதா கேப், இதுதான் என்னது வெல் டிஃபைன்டு நியூக்ளியஸ். அப்படி வெல் டிஃபைண்டாக இருக்கக்கூடிய ஏ கிரானுலோசைட், அதாவது கலர் கொடுக்காத WBCயை மோனோசைட்டுன்னு சொல்கிறாங்க. சைட்னா செல், மோனோனா என்னது சிங்கிள், மோனோனா சிங்கிள், கிரீக்கில் சிங்கிளான வெல் டிஃபைன்டு நியூக்ளியஸ் இருக்கா, அது மோனோசைட். இன்னொரு டைப் ஆஃப் ஏ கிரானுலோசைட், அதாவது கலர் கொடுக்காத WBC என்ன அதுனா லிம்போசைட். இந்த லிம்போசைட் எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கிறது, மைக்ரோஸ்கோப்லேருந்து பார்க்கும்போது இந்த செல்லு ஓகேங்களா, செல்லுடைய மெம்ப்ரேனுக்கும் இந்த நியூக்ளியஸ்க்கும் வித்தியாசமே தெரியாது. இந்த நியூக்ளியஸ் பாட்டுக்கு இவ்வளோ ரொம்ப பெருசாக இருக்கும், அதாவது செல் மெம்ப்ரேனை உரசுற அளவுக்கு இது இப்படி பெருசா இருக்கிறதுனால ஓகேங்களா, இது செல் மெம்ப்ரேன், அது நியூக்ளியஸ் அப்படின்னு நம்மளால பிரிக்க முடியாது. அன்டிஃபைன்டு, அது எப்படி நல்லா அழகா டிஃபைன் பண்ணோம், வெளியே வந்து செல் மெம்ப்ரேன், உள்ள அழகா நியூக்ளியஸ் டிஃபைன் பண்ணோம். இது மாதிரி டிஃபைன் பண்ண முடியாது. ஓகேங்களா, அன்டிஃபைன்டு நியூக்ளியஸ் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா, அந்த அளவுக்கு நியூக்ளியஸ் பெருசாக இருக்கும். அதுக்கு பேர் லிம்போசைட்ஸ். இதில் கூட லிம்ஃப் அப்படின்னு வருது இல்லையா, நம்ம லிம்ஃப் நோட்ஸ் படித்தோம். அந்த லிம்ஃப் நோட்ஸில் மெயினானது எது அப்படின்னா, மெயினான WBC எது, மெயின் WBC ஆஃப் லிம்ஃப் நோட்ஸ். ஓகேங்களா, லிம்ஃப் நோட்ஸ் மெயின் WBC இந்த லிம்போசைட்ஸ் தான். ஓகே, ஸோ இந்த பேர்லாம் வந்து அதை எப்படி கண்டுபிடிச்சோங்கிறத வச்சு தான் பேரே. ஓகே, பேசோஃபில், ஈஸ்னோஃபில், நியூட்ரோஃபில், நல்லா வெல் டிஃபைன் நியூக்ளியஸாக இருக்குது. செல் மெம்ப்ரேனும் நல்லா தெரியுதுன்னா மோனோசைட். அதுக்கப்புறம் வந்துட்டு செல் மெம்ப்ரேனும் நியூக்ளியஸ் என்னப்பா இது பிரிக்கவே முடியல, நியூக்ளியஸும் இதுவும் ஒட்டிட்டு இருக்குன்னா லிம்போசைட். ஓகே, ஸோ நம்ம இப்போது இந்த WBC டைப்ஸ் என்ன, அவருடைய ஒர்க் என்ன, ஒவ்வொரு டைப் என்னன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் WBCல இந்த ஒவ்வொரு டைப்பும் எவ்வளவு அளவு இருக்கு, அதுக்கப்புறம் அதோடைய வேலை என்ன, ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷன்ஸ் என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.